everyone, welcome to Vijay Chemistry. And today we are going to discuss about the Wernicke theory. Please, a very important topic. Okay, listen, Wernicke theory, very, very important topic. Okay, who is father of condensed chemistry? Wernicke. Okay, listen, according to Wernicke theory, the two type of valency, one is the primary valency, one is secondary valency. Okay, listen, what is primary valency? I give you the differential, primary and secondary valency. See the first point. Okay. The primary valency is, this is an oxidation state of metal ion. This is the oxidation state of metal ions. Secondary valence is nothing but the condensation of metal ion. Second point, this is non-directional behavior. This is secondary valence on the directional behavior. At the point, it cannot decide the geometry. Okay, it can decide the geometry of molecule. At the point, it represents the solid line. Secondary valence on the solid line. The primary valence is dotted line. Fourth point, very, very important point. It satisfied what? Only anion. It satisfies both anion as well as cation. Okay. Next, I'm going to give the examples. Note. I give first point, please note. Very important point. Note. It will be HCO. A negative ligand. The negative ligand satisfied both. Both primary and secondary valency simultaneously, very important. Yes, and is non-ionizable. You got the point? Very, very important. Okay. Now, okay, first example, please note. First example, I take this molecule, CO, Cl3, and dot 6SNH3. Ida molecule. So, either person, go ball, please note. Go ball. Okay, inga NH3, 6 times, inga Cl3. Idala path, listen, sphere valier, the sphere will be fine. This is the ionizable part. It's always ionizable. This is ionizable part. Okay, in the part, this is always what? Non-ionizable part. You got the point. In the molecule, what is the primary? Every other structure is in. How can draw the structure? Go ball. 1, 2, 3, 4, 5, 6 ammonia. It's solid line. We have a secondary valence. This is secondary valency. Inge NH3. Inge NH3, inga NH3, inga NH3. Aba, how many secondary valency is 6. Right? What is primary valence represent? Dotted. Inga oru Cl, enga ona porukalam puridha? Inga oru Cl, inga oru Cl. Aba, what about primary valency? Primary valency, okay, valency equal to y equal to 3 in the molecule. You got the point? In the molecule enna color paathana yellow color. The molecule peru enna yellow color. Yellow color. Idhu unna pera solluvaanga na, okay. Luteo complex, LUTEO, which is very important. Our secondary valency on the 6, primary valency on the 3. Purida for this complex. I go with next example, very important. Please note. Next example. Note. Second molecule. That's go ball. NH3, 5 times, okay, inga Cl3. We will drop on like one, either a presentation. Go ball, NH3, 5 times, inga Cl, inga Cl2. Now, in the molecule, very important, star port, very, very important. If in the molecule, this is the counter value, sphere value, right? In the ion, this is negative ion, right? This is negative ion. This is negative ion. Negative ligand, negative. This is negative ligand. We know, what is we know that? The negative ion can satisfy both what? Both the primary and secondary valence, right? Yes or therefore, what is how many primary valency? 2 or 3? Here 3, not 2. Purida. Some people say, you know, sphere value and solong. Purida. Listen, sphere kulla negative ligand and the primary valency down. Please understand. Okay. Secondary valency, 5 plus 1 are 6. Up secondary valency on the 6. Please show this very important. Okay, primary valency 3, not 2. Purida.
ஸ்பியர் வெளியே இருக்கு பிரைம் வேலன்ஸ், ஸ்பியர் வெளியே இருக்கு பிரைம் வேலன்ஸ் தான், பட் இந்த ஸ்பியருக்குள்ள நெகட்டிவ் லிகாண்ட் இருந்தா கூட தட் நெகட்டிவ் நெகட்டிவ் லிகாண்ட் கேன் சாட்டிஸ்ஃபை பட் போத் பிரைமரி அண்ட் செகண்டரி. இந்த சிஎல் சிஎல் இந்த சிஎல் இருக்கு, இதை என்ன பண்ணணும் நம்ம, இதை வந்து செகண்டரி வேலன்ஸ் கன்சிடர் பண்ணணும், பிரைமரியும் கன்சிடர் பண்ணணும். யூ காட் த பாயிண்ட்? ஓகே, நான் அடுத்து ரெப்ரஸன்டேஷன் ப்ளீஸ் நோட். இப்போ எங்க கோபால் இருக்கும் ரைட்டா, இங்க ஒன்னு, இங்க ரெண்டு, இங்க மூணு, இங்க நாலு, ஓகே, இங்க அஞ்சு, இப்படி போடுவாங்க ஒரு போட்டு டாட் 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 டாட். அப்போ இங்க ஒரு என்எஸ் த்ரீ சி, இங்க ஒரு என்எஸ் த்ரீ, இது ஒரு என்எஸ் த்ரீ, ஓகே, இது ஒரு என்எஸ் த்ரீ, இங்க ஒரு, ஓகே, ஃபோர் ஆயிடுச்சு. அப்போ இங்க ஒரு என்எஸ் த்ரீ, இங்க சிஎல். இந்த சிஎல் எப்படி இருக்கும் லிசன், இந்த சிஎலை பாருங்க, வெரி இம்பார்ட்டன்ட் ரைட் ரைட். அப்போ இருக்கு, இது வந்து ஒரு சாலிட் லைனு, அப்புறம் ஒரு டாட்டட் லைன், டாட் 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 டாட், புரியுதா? அப்போ இதெல்லாம் சொல்லு, இது வந்து இஸ் கேன் சாட்டிஸ்ஃபை போத் வாட், போத் பிரைமரி அண்ட் ஹே, போத் பிரைமரி அண்ட் செகண்டரி வேலன்சி, புரியுதா? திஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அப்போ வெளியே எத்தனை சிஎல், ரெண்டு வெளியே ரெண்டு சிஎல், அது எப்படி வர டிராப் ஆகல ரெண்டு சிஎலை கவனிங்க, ஐ கேன் டிரா திஸ் லைக் ரைட், டாட் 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 ஒரு சிஎல், டாட் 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 ஒரு சிஎல். இதா ரெப்ரசன்டேஷன் ஃபார் வாட், சிஓ என்எஸ் த்ரீ ஃபைவ் டைம்ஸ் அண்ட் சிஎல் சிஎல் டூ. ஓகேவா கவனி, இந்த மாலிகுல் கலர் பார்த்தோம் பர்பிள் கலர், இந்த மாலிகுல் என்ன கலர், பர்பிள் கலர், பர்பிள் காம்ப்ளெக்ஸ். ஒரு அதர் நேம் பார்த்தீங்கன்னா இது வந்து பர்போசோ, பியூஆர் பியூஆர்இஓ காம்ப்ளெக்ஸ், வெரி இம்பார்ட்டன்ட். கோஆர்டினேஷன் கெமிஸ்ட்ரி ப்ளீஸ் நோட், கோஆர்டினேஷன் கெமிஸ்ட்ரி இது ரெஃபரன்ஸ் புக் அப்படின்னா, ரெஃபரன்ஸ் புக் வந்து அஜய் குமார், அஜய் குமார் புக், அஜய் குமார் புக் பை கோஆர்டினேஷன். நான் கம்ப்ளீட்டா அந்த புக்கை ஒர்க் பண்ணல கிளாஸ் எடுக்கிறேன், ஓகேவா? அந்த புக் வேணா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து லிங்க் கொடுக்குறேன், யூ கேன் டவுன்லோட் த புக், ஓகே, யூ கேன் ரெஃபர் வாட், யூ கேன் ரெஃபர் த அஜய் குமார் புக், ஓகே, இட் இஸ் வெரி வெரி பேசிக் அண்ட் வெரி இம்பார்ட்டன்ட் புக், ஓகே, ஃபார் ஆல் சிஎஸ்ஆர் ஜாம் கேண்டிடேட், ஓகே, அண்ட் எனி எம்எஸ்சி என்ட்ரன்ஸ் கேண்டிடேட் கேன் ஃபாலோ திஸ் வித் பேசிக் புக், புரியுதா? அஜய் குமார் இந்த புக்கு படிச்சாவே போதும், ஆல்மோஸ்ட் வி கேன் அட்டன் ஆல் த கொஸ்டின்ஸ். இன்னும் அட்வான்ஸா போனா யூகி படிக்கலாம், இல்ல ஹவுஸ் கிராஃப்ட் படிக்கலாம், புரியுதா? பட் அப் டு ஜாம் லெவல் வந்து அஜய் குமார் புக் சஃபிஷியன்ட், ஓகே. வாட் டாபிக்னா கோஆர்டினேஷன் கெமிஸ்ட்ரி அஜய் குமார், ஓகே, த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் புக், ஓகே, இன் அவர் கோஆர்டினேஷன் கெமிஸ்ட்ரி, ஓகேவா? அண்ட் தேர்ட் காம்ப்ளெக்ஸ் ப்ளீஸ் நோட், சிஓ சிஎல் த்ரீ, ஓகே, அண்ட் ஃபோர் என்எஸ் த்ரீ, இதுதான் காம்ப்ளெக்ஸ். ஹவு கேன் வி ரைட், ப்ளீஸ் நோட், சிஓ இங்க என்எஸ் த்ரீ ஃபோர் டைம்ஸ், இங்க சிஎல் டூ, இங்க சிஎல் காட் ஒன்னா த்ரீயா பிரைம் வேலன்ஸி த்ரீ ஏன் த்ரீ பிகாஸ் திஸ் ஸ்கொயர் நெகட்டிவ் அண்ட் சிஎல் நெகட்டிவ் ஏன்னா அப்போ திஸ் நெகட்டிவ் கேன் சாட்டிஸ்ஃபை போத் பிரைமரி செகண்டரி வேலன்ஸ் ஓகேவா பட் செகண்டரி வேலன்ஸ் நவ் ஸ்பியர் கொடுத்துருக்கு நாலு அமௌனியா ரெண்டு சிஎல் இப்போ செகண்டரி வேலன்ஸ் சிக்ஸ் யூ காட் த பாயிண்ட் பட் ஸ்ட்ரக்சர் கோபால்ட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் ரைட்டா இல்லையா அப
இங்க டாட் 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 ஒரு சிஎல், அப்புறம் ஒரு சிஎல் ஐட்டா காமன் டாட். இதுதான் ஸ்ட்ரக்சர் இந்த மாலிகுலுக்கு. இது என்ன வயலட் கலர், என்ன கலர் வயலட் கலர் ப்ளீஸ் நோட், இது என்ன கலர் வயலட் கலர், இந்த காம்ப்ளெக்ஸ் கலர் வந்து வயலட் கலர் வயலட். அப்போ காம்ப்ளெக்ஸ் பேர் என்ன சொல்லுவாங்க, ஓகே விலோவோ காம்ப்ளெக்ஸ், விஐஓ எல்இஓ காம்ப்ளெக்ஸ், வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே அண்ட் ஃபோர்த் எக்ஸாம்பிள் ப்ளீஸ் நோட், ஃபோர்த் எக்ஸாம்பிள் ஃபைனல் எக்ஸாம்பிள், சிஓ சிஎல் த்ரீ இங்க என்எஸ் த்ரீ த்ரீ டைம்ஸ். டெல் மீ பிரைமரி வேலன்சி அவு மணி, ஜீரோவா த்ரீயா, த்ரீ சிஎல் கிடையாது ரைட்டா. செகண்டரி வேலன்சி சிக்ஸ். நான் ஸ்ட்ரக்சர் ப்ளீஸ் ட்ரா ஸ்ட்ரக்சர், கோபால்ட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இங்கே ஒரு அமோனியா, ஓகே இங்கே ஒரு அமோனியா, இங்கே ஒரு அமோனியா, இங்கே சிஎல் டாட் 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 டாட், இங்கே சிஎல் டாட் டாட் டாட், இங்கே சிஎல் இங்கே டாட் டாட், இதான் ஸ்ட்ரக்சர் இருக்குது. இதுதான் இதுதான் அது ஸ்ட்ரக்சர் ஆஃப் வாட், சிஓ கோபால் சிஎல் த்ரீ ட்ரைக்ளோரோ அண்ட் ட்ரைஅமினோ காம்ப்ளெக்ஸ். ஓகேவா, நான் கோயிங் டு வெரி இம்பார்ட்டன்ட், இதான் எக்ஸாம்ல வெர்னர் காம்ப்ளெக்ஸ். ஓகேவா, தஸ் அப்ளிகேஷன் பிஃபோர் த அப்ளிகேஷன் ஐ கோயிங் டு, ஓகே த ஃபர்ஸ்ட் கோஆர்டினேஷன் காம்பவுண்ட் இஸ் ஸ்டடிட் பை வெர்னர் ப்ளீஸ் நோட், வெரி இம்பார்ட்டன்ட். அவர் என்ன காம்ப்ளெக்ஸ் கண்டுபிடிச்சார் ஃபர்ஸ்ட், எழுதி the first coordinate coordination complex, the coordination
the coordination complex studied by Werner. Please know the complex, very important. Go ball, open the bracket, ullo go ball te inga NS3 four times, inga OH two times, and close the bracket, inga three. Now close the bracket, inga BR. Idan the complex. Listen, I give you the structure, please note the structure. Okay, simple. இங்க கோபால் எடுத்துக்கோ, சுத்தி ஃபர்ஸ்ட் இது வரையலாம், புரியுதா? ஃபர்ஸ்ட் நாலு அமோனியா இருக்கா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு, ரெண்டு ஓஎச். அப்ப இங்க ஒரு ஓஎச், ஓகே, இங்க ஒரு ஓஎச். இப்ப இங்க என்ன இருக்கும், அமோனியா. அப்ப இங்க ஒரு NS3, இங்க ஒரு NS3, இங்க ஒரு NS3, இங்க ஒரு NS3. அடுத்த பாயிண்ட் சிமிலர், அதே மாதிரி இங்க ஒரு கோபால்ட்டு. மல்சன் மல்சன் த்ரீ, மொத்தம் த்ரீ பிளஸ் ஒன் ஃபோர் கோபால் இருக்கு, புரியுதா? நான் வச்சுக்கோ, இங்க ஒரு கோபால்ட்டு, நாலு அமோனியா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஓகேவா? அப்ப இங்க ஒரு NS3, இங்க ஒரு NS3, இங்க ஒரு NS3, இங்க ஒரு NS3, ஓகே, இங்க ஒரு OH, இங்க ஒரு OH. பாயிண்ட் கடைசி இன்னொரு அமோனியா கோபால் கம்ல, கோபால்ட்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்ப இங்க ஒரு NS3, இங்க ஒரு NS3, இங்க ஒரு NS3, இங்க ஒரு NS3, இங்க ஒரு OH, இங்க ஒரு OH. இங்க சென்ட்ரா கோபால் இருக்கும், இங்க கோபால் டயர். எப்படி ஃபார்ம் பண்ணா, ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ், இதுதான் ஃபார்ம் பண்ணும். இதுதான் அந்த காம்ப்ளெக்ஸ். இங்க க்ளோஸ் த பிராக்கெட் போட்டு என்ன போடுவீங்க, க்ளோஸ் த பிராக்கெட், இங்க BR3. இதுதான் அந்த காம்ப்ளெக்ஸ். யூ காட் த பாயிண்ட். திஸ் இஸ் காம்ப்ளெக்ஸ் ஆர் ஸ்ட்ரக்சர் ஆஃப் வாட், த ஃபர்ஸ்ட் பிஃபோர் வாட், த கோஆர்டினேஷன் காம்ப்ளெக்ஸ் பை வெர்னர். இதான் வெர்னர் பண்ணும்போது கண்டுபிடிச்ச காம்ப்ளெக்ஸ். ஓனி இல்ல என்ன பார்க்க வேண்டிய விஷயம் பாருங்க சார், இல்ல ஃபர்ஸ்ட் திங் என்ன பார்க்கணும் அப்படின்னா, எத்தனை பான்ஸ் இருக்கும் இந்த கோபால் இருக்குல்ல, சுத்தி எனக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ், இந்த கோபால் பிளஸ் த்ரீ ஸ்டேட். அடுத்த பாயிண்ட் இது ஆக்டாஹெட்ரல் ஜாமெட்ரி. இந்த ஜாமெட்ரி ஆக்டாஹெட்ரல். ஏன் ஆக்டாஹெட்ரல்? Because this gobals are how many, how many OH bonded? One, ethnic coordinate column bonded? One, rende, moone, naale, anji, aar. Okay? You want please note. Appa in the gobalt vandhe plus 3 ile irukke. Enna geometry ke? Enna geometry adhe? OH, octahedral geometry. Next vandhe, number of gobalt oxygen bond yolom baagunom. Number of gobalt oxygen bond. Yolo bonds paarenga? Ethi yolo bonds irukke? 12 bonds irukka? Please note. அதே மாதிரி நம்பர் ஆஃப் ஓகே கோபால்ட் நைட்ரஜன் பாண்ட் எத்தனை இருக்கும், அதுவும் 12 இருக்கும். ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் லெவல் டுவெல் ஓஹெச் பாண்ட்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு, புரியுதா? அப்ப நம்பர் ஓஹெச் பாண்ட் இருக்கு, சிஓஎஸ் கோபால் நைட்ரஜன் பாண்ட் வந்து 12, கோபால் ஆக்சிஜன் பாண்ட் வந்து 12. ஓகே, திஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் வெர்னர் கண்டுபிடிச்ச காம்ப்ளெக்ஸ், ஓகேவா? நவ ஆர் கோயிங் டு டிஸ்கஸ் அபவுட் வாட் தி எவிடன்ஸ் ஃபார் தி ஃபேவர் ஆஃப் வெர்னர் காம்ப்ளெக்ஸ். இட் மீன்ஸ் ஃபார் அப்ளிகேஷன் ஆஃப் வெர்னர் காம்ப்ளெக்ஸ். ஃபர்ஸ்ட் ரெண்டு அப்ளிகேஷன், ஒன்று பிரசிபிடேஷன் அப்ளிகேஷன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கண்டக்டோமெட்ரி. ஓகே, வெச்சு கண்டுபிடிச்ச எந்த மாலிக்யூல் வந்து மோர் கண்டக்டிவ் வி கேன் ஃபைண்ட் அவுட். ஓகே, ப்ளீஸ் நோட் நெக்ஸ்ட் டாபிக் அப்ளிகேஷன், ஓகே, ஆர் எவிடன்ஸ். நோட் த டாபிக் ப்ளீஸ் நோ, வெரி இம்பார்ட்டன்ட். evidence in favor of the favor of Werner complex, Werner theory. First one, precipitation. Please note, first one, precipitation effect. Precipitation. I give the three complex. Know the first complex. Gobalt, NS3, okay? Six times in the Cl3. This is the first complex. Next complex on the Gobalt, NS3, six times in the Cl3. Adhe mari inga Gobalt, inga NS3, inga three times in the
சிஎல் டூ ஓகேவா. இந்த காம்ப்ளெக்ஸ் கோயிங் என்ன பண்ணேன், கோயிங் கூட ஏஜி பிளஸ் போடுறேன், மெட்டல் சால்ட் போட்டா வாணி. இப்போ இந்த காம்ப்ளெக்ஸ்ல எது இது அயனைஸ் ஃபுல் பார்ட், இது அயனைஸ் ஃபுல் பார்ட், திஸ் அயனைஸ் ஃபுல் பார்ட் ரைட் எஸ் ஆர். அப்போ இதுல அயனைஸ் பார்ட் கிடையாதா, அப்போ நோ ரியாக்ஷன். ஏன் நோ ரியாக்ஷன், தட் இஸ் நோ அயனைஸ் ஃபுல் பார்ட். அப்போ இதுல எவ்வளவு ஃபார்ம் ஆகும், இல்ல த்ரீ மோல்ஸ் ஆஃப் த்ரீ மோல்ஸ் ஆஃப் ஏஜி ஃபார்ம் ஆகும். இதுல எவ்வளவு மோல்ஸ் ஃபார்ம் ஆகும், இதுல டூ மோல்ஸ் ஆஃப் ஏஜி ஃபார்ம் ஆகும் புரியுதா. இதுதான் பிரசிபிடேஷன். இந்த மூணு எப்படி அவுட் டு ஃபைண்ட் அவுட் திஸ் த்ரீ. அப்போ ஒரு பீக்கர் கொடுத்து வச்சுக்கோங்க, ஒரு பீக்கருக்கு மூணு பீக்கர்ல காம்ப்ளெக்ஸ் இருக்கு ஏபிசின்னு வச்சுக்கோ. ஏபிசி இங்க ஏ இருக்கு, இது பி இருக்கு, இது சி இருக்குன்னா தென் ஆர் கோயிங் டு கோயிங் டு கோயிங் டு கோயிங் டு ஆட் ஏஜி பிளஸ் ஆட் பண்ணா விச் ஃபார்ம் 3 மோல்ஸ் ஆஃப் ஏஜிசிஎல் னா தட் இஸ் காம்ப்ளெக்ஸ் ஏ. 2 மோல்ஸ் ஆஃப் ஏஜிசிஎல் னா காம்ப்ளெக்ஸ் பி. ரியாக்ஷன் நடக்கல ஏஜிசிஎல் ஃபார்ம் ஆனா காம்ப்ளெக்ஸ் என்னது, அது வந்து காம்ப்ளெக்ஸ் சி புரியுதா. திஸ் இஸ் பிரசிபிடேஷன் கான்செப்ட் ஓகே. நெக்ஸ்ட் வந்து கண்டக்டிவிட்டி வெரி இம்பார்ட்டன்ட். இது செகண்ட் வந்து கண்டக்டோமெட்ரி, கண்டக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க ஓகே. கண்டக்டிவிட்டி வெரி சிம்பிள், சேம் காம்ப்ளெக்ஸ் சிஓ இங்க என்எஸ் த்ரீ இங்க சிக்ஸ் டைம் இங்க சிஎல் இந்த காம்ப்ளெக்ஸ் எடுத்துக்கோ ஓகே. அடுத்த காம்ப்ளெக்ஸ் கோபால் இங்க என்எஸ் த்ரீ ஃபைவ் டைம் இங்க சிஎல் இங்க சிஎல் டூ. அடுத்தது கோபால் என்எஸ் த்ரீ இங்க ஃபோர் டைம் இங்க சிஎல் டூ இங்க வெளியே சிஎல் ஓகே. அயனைசேஷன் நடக்கும் இதுல பாத்தீங்கன்னா எப்படி எழுதலாம், கோபால் இங்க என்எஸ் த்ரீ சிக்ஸ் டைம் இங்க த்ரீ பிளஸ் இங்க பிளஸ் த்ரீ சிஎல் மைனஸ். இது அடுத்த பாயிண்ட் இந்த காம்ப்ளெக்ஸ் எப்படி புரியும், அதே மாதிரி கோபால் என்எஸ் த்ரீ சிக்ஸ் டைம் ஓகே சாரி வெயிட் ஃபைவ் டைம் ரைட் வெயிட் என்எஸ் த்ரீ ஃபைவ் டைம் சிஎல் இங்க டூ பிளஸ் இங்க டூ சிஎல் மைனஸ். இந்த காம்ப்ளெக்ஸ் எப்படி புரியும், அதே மாதிரி கோபால் என்எஸ் த்ரீ ஃபோர் டைம்ஸ் இங்க சிஎல் டூ இங்க பிளஸ் இங்க சிஎல் மைனஸ். இந்த காம்ப்ளெக்ஸ் எப்படி புரியும், கோபால் என்எஸ் த்ரீ ஓகே சிக்ஸ் டைம் ஓகே என்எஸ் த்ரீ த்ரீ டைம்ஸ் பிளீஸ் நோட் என்எஸ் த்ரீ த்ரீ டைம் இங்க சிஎல் த்ரீ இங்க நோ ரியாக்ஷன் காம்ப்ளெக்ஸ் நோ ரியாக்ஷன் புரியுதா. இது காம்ப்ளெக்ஸ் ஒன்னு, இது காம்ப்ளெக்ஸ் டூ, இது காம்ப்ளெக்ஸ் த்ரீ, இது காம்ப்ளெக்ஸ் ஃபோர். நவ் ஓகே லிசன் டவுன் த குரூப் எடுத்து அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இதுல எத்தனை ஆன்சர் இருக்கு, இல்ல சொன்ன த்ரீ பிளஸ் ஒன் ஃபோர் ஆன்சர் இருக்கா. அப்ப இதுல நம்பர் ஆஃப் ஐயான்ஸ் வந்து ஃபோர், இதுல நம்பர் ஆஃப் ஐயான்ஸ் வந்து டூ பிளஸ் ஒன் த்ரீ தான், இதுல நம்பர் ஆஃப் ஐயான்ஸ் டூ பிளஸ் ஒன் பிளஸ் ஒன் டூ, இதுல ஜீரோ. இது அப்படியே ஜீரோ ஆயிட்டு காம்ப்ளெக்ஸ் இல்ல. அப்ப லிசன் வென்னவர் செய்யும் என்ன வந்து அயனி சொல்யூஷன் பாத்தீங்கன்னா, த நம்பர் ஆஃப் அயான் இன்க்ரீசஸ், நம்பர் ஆஃப் அயான்ஸ் த நம்பர் ஆஃப் வெயிட் எழுதுற போன மாதிரிலாம் வெயிட் பிளீஸ் நோட் த நம்பர் ஆஃப் அயான் இன்க்ரீசஸ் the number of ion increases number of ion increases therefore the conductivity increases therefore the conductivity increase appo this is order tell me the order conductivity edhu more order irukum first one adukapram second third adukapram fourth idana the conductivity order of the complex puridha ma this is completely about what Wernicke theory இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டாபிக் இன் அவர் ஜாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ ஐ கோயிங் டிஸ்கஸ் அபௌட் பேலன்ஸ் பாயிண்ட் தியரி, அதுவும் இம்பார்ட்டன்ட் தான். பேலன்ஸ் பாயிண்ட் தியரி முடிச்ச பிறகு சிஎஃப்டி போனோம், ஐசம் ஐசம் நிறைய டாபிக் இருக்குதுல ஓகே. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் அண்ட் சி இன் ஸ்டுடியோ ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் அண்ட் டாடா பை பை டேக் கேர்.